மக்களே, நாங்கள் தான் சுபி விலாஸ். இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு சீனிவாச பெருமாளுக்கு விசேஷம். புதன்கிழமை நரசிம்ம இருக்கு விசேஷம். புதன்கிழமை பிள்ளையாருக்கு விசேஷம். இன்னைக்கு அழகா பூக்கோலை அழகா பாட்டி போட்டிருக்காங்க. பூக்கோலை அழகா போட்டிருக்காங்க பாட்டி அவ்வளோ அழகா. இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு விநாயகர் இதெல்லாம். இன்னைக்கு ஒரு விநாயகர் சாங் போடுறேன் அந்த விஜயன்ஸில். அதில் இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு பூக்கோளம் அழகாக போட்டிருக்காங்க. வேறு மாதிரி இருக்குது பூக்கோளம் அழகாக. இது இங்கே லட்டு மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்காங்க. லட்டு மாதிரி இங்கே ஒரு போட்டு அழகாக கலர் பூரிலாம் வச்சு அழகாக போட்டிருக்காங்க. எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்க கோலத்தை பாருங்கள். நேற்று கோலத்தை கொஞ்சம் பாருங்கள், இன்னைக்கு கோலம் பாருங்கள்.